ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அர்ச்சனாஸ் டெலிசியஸ் ரெசிபீஸ். நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா க்ரீன் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த ஈஸியான சிக்கன் கிரேவியை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயை சூடுபடுத்திக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடான உடனே அதில் 3 கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, சின்னதாக ஒரு பட்டை, கூடவே 1 டீஸ்பூன் அளவு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவு சீரகம், 2 டீஸ்பூன் அளவு மிளகு, கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவு தனியா. இது எல்லா பொருளையும் சேர்த்ததுக்கப்புறம் இதை ஒரு டைம் இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன சைஸில் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் கலந்துட்டே இருங்க. கூடவே உளிச்சி எடுத்து வச்சுருக்கிற 10 பல் பூண்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி துண்டுகளை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துனதுக்கு பிறகு இது போல் நல்லா கலந்துட்டே இருங்க. இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி 4லேருந்து 6 பச்சை மிளகாய் அளவு சேர்த்துருக்கோம். உங்களோட காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த க்ரீன் சிக்கனில் நம்ம மிளகாய் தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதனால் உங்களோட காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். அதே போல் 2 டீஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துனதுக்கப்புறமா இது போல் நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. அதாவது அதிகம் வறுபடணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு லைட்டாக ஃப்ரை ஆனால் போதும். இதை எடுத்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறமா இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சிக்கன் கிரேவி செய்ய ஆரம்பிக்கலாம். திரும்பவும் அதே கடாயை சூடுபடுத்திட்டு அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடான உடனே கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன சைஸில் பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம 1/2 கிலோ அளவு சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இந்த உப்பு மஞ்சள் தூள் எல்லாமே இந்த சிக்கனில் நல்லா ஃப்ரை ஆகணும், அந்தளவுக்கு நம்ம கலந்து விட்டுறலாம். கலந்து விட்ட பிறகு இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுருங்க. சிக்கனோட இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்காது, மீடியமாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சிக்கன் எல்லாமே நல்லா குக் ஆகிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்மளோட க்ரீன் சிக்கன் கிரேவி எல்லாமே ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக ரெடியாகி வந்திருக்கு. இந்த கிரேவியை சப்பாத்தி, சாதம் இது எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.